பர்பிங், தட் இஸ் நிறைய ஏப்பம் வருது. இது ஒரு காமன் கண்டிஷன் அண்ட் இட் இஸ் அ நார்மல் பார்ட் ஆஃப் அவர் டைஜஸ்டிவ் சிஸ்டம். ஸோ இந்த பர்பிங் ஆர் ஏப்பம் நிறைய வரதுக்கு 3 காரணம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ரீசன் இஸ் த டைப் ஆஃப் ஃபுட் we eat. நிறைய ஸ்பைசி ஃபுட் சாப்பிட்டா, இல்லைனா கேஸ் நிறைய ப்ரொடியூஸ் பண்ற ஃபுட் லைக் கேபேஜ், ப்ராக்கோலி, மீட், மில்க் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டா நிறைய ஏப்பம் வரலாம். அண்ட் இன்னொரு சில பேருக்கு ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ் ஆர் நிறைய சுகரி ட்ரிங்க்ஸ், அதில் ஃப்ரக்டோஸ் நிறைய இருக்கு, இதனால ஏப்பமா வரலாம். ரெண்டாவது ரீசன் இஸ் சம் மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ். ஒரு சில பேருக்கு இந்த கேஸ்ட்ரோஇசோபேஜல் ரிஃப்ளெக்ஸ் ப்ராப்ளம் இருந்தா, ஸ்டொமக்ல அல்சர் இருந்தா, இல்ல ஹெச் பைலோரி இருந்தா, இல்ல லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் ப்ராப்ளம் இருந்தா, அண்ட் இன்னொரு சில பேருக்கு ஆஸ்துமா ப்ராப்ளம் இருந்தா, இவங்க எல்லாருக்குமே சாப்பிட்ட உடனே கொஞ்ச நேரத்துல நிறைய ஏப்பம் வர வாய்ப்பு இருக்கு. மூணாவது காரணம் அவங்களோட அட்டென்ஷன் சீக்கிங் ஹேபிட். நிறைய பேர் அட்டென்ஷன் சீக்கிங்காகவே ஏப்பமா பண்ணிட்டே இருப்பாங்க. ஓவர் அ பீரியட் ஆஃப் டைம் இது ஒரு ஹேபிட் ஆயிடும் அண்ட் காரணமே இல்லாம அவங்களுக்கு நிறைய ஏப்பம் வந்துட்டே இருக்கும்.